வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 2010 வந்த ஒரு ஃபேண்டசி அட்வென்ச்சர் படம் தான் பர்சி ஜாக்சன் லைட்னிங் தீஃப். பூமிக்கு வந்த கடவுள்களுக்கு மனிதர்கள் காதல் வந்து அவங்களுக்கு என்ன தனி குடும்பம் உருவாகுது. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தில் மனிதர்களை விட்டு அந்த குடும்பத்திட்டு அவங்க விலகி போகிறாங்க. இதனால அவங்களுக்கும் அவங்க வாரிசுக்குள்ள ஒரு ஈகோ சண்டை தான் இந்த படத்தோட மெயின் பிளாட். மூவியை முழுசாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அப்போ தான் இதில் வர காட்சிகள் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஒரு ஃபேரி டேல் மாதிரி போகும். ஸோ மூவிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனல் மை பிளானட்டை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். படத்தோட ஆரம்பம் நியூயார்க் சிட்டியில் ஆரம்பிக்குது. கடல்களின் கடவுள் பொசைடன் யாரோ மீட் பண்ணுறதுக்காக வராரு. நேராக எம்பயர் ஸ்டேட் பில்டிங்கில் இருக்கிற ஜூஸை மீட் பண்ண போயிட்டு இருக்காரு. ஜூஸ் தான் மின்னல்களின் கடவுள். அது மட்டும் இல்லாமல் எல்லா கடவுள்களுக்கும் இவர் தான் தலைவர். பல வருஷம் கழிச்சு ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. அப்போ வந்ததுமே மேலே பார்த்தியா மழை வர மாதிரி இருக்குது, இடி விழுது, ஆனால் மின்னலை காணோம். யாரோ என் மின்னலை திருட்டாங்கன்னு சொல்ல, அப்போ பொசைடன் நான் திருடலை. அது மட்டும் இல்லாமல் நம்ம சகோதரருக்குள்ள பவர்ஸை திருடிக்க முடியாது, உங்களுக்கு தெரியாதா? அப்போ கோவத்தில் ஜூஸ் நம்மளால பண்ண முடியாது, நம்ம பசங்களால் பண்ண முடியும்னு சொல்ல பொசைடன் விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு என் பையன் மேலே பழிய போடாதீங்க, நான் அவனை மீட் பண்ணி பல வருஷத்துக்கு மேலே ஆகுது, நீங்கள் போட்ட கேவலமான கட்டளை நான் அவனை பிரிஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ கோவத்தில் நம்மளுடைய ஜூஸ் வந்து அவன் வந்து மின்னலை திருப்பி கொடுக்கல, அவனுக்கு சாவோட மோசமான வழியை நான் கொடுப்பேன்னு சொன்னதுமே ரொம்பவே கோவப்பட்டு கை ஓங்க போகிறாரு நம்மளுடைய பொசைடன். இன்னும் 14 டேஸ்க்குள்ளே அவன் மின்னலை திருப்பி கொடுக்கலாம். எல்லா கடவுளுக்குள்ளே பயங்கரமான சண்டைகள் வர ஆரம்பிக்கும். கடவுள்னு சொன்னால் நல்ல கடவுளும் இருக்காங்க, கெட்ட கடவுளும் இருக்காங்க. அதனால 14 நாளுக்குள்ளே அவன் வந்து மின்னலை திருப்பி கொடுத்தா இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் கிடைக்கும்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோவமாக கிளம்பி போயிடுறாரு. இங்கே ஸ்கூலில் பர்சி நம்ம படத்தோட ஹீரோ மற்றும் அவனுடைய ஃப்ரெண்டு வந்து கிளாஸ் ரூமுக்கு போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கும் போதே நம்மளுடைய ஃப்ரெண்டு வந்து பர்சியை பார்த்து, நீ எப்படி தண்ணிக்குள்ளே இவ்வளோ நேரம் டம்ப் பிடிக்கிறேன்னு கேட்க, அதுக்கு பர்சி எனக்கு தெரியாது, நான் தண்ணிக்குள்ளே போனாலே ரொம்ப நேரம் இருப்பேன்னு சொல்லி அவன் பேசிக்கிட்டே ரெண்டு பேரும் கிளாஸ் ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. உள்ள கிளாஸ் ரூமில் புதுசாக வந்த இங்கிலீஷ் டீச்சர் மிஸ்ஸஸ் டாட்ஸ் வந்து பர்சியை பார்த்து ஷேக்ஸ்பியர் போயம் வந்து ஒரு கேள்வி கேட்க, அதுக்கு பதில் தெரியாமல் அந்த கேள்வியை பாஸ் பண்ணி விட்டுடுறான். ஆனால் போர்டில் எழுத்துக்கள் மூவ் ஆரம்பிக்குது. என்னடா இது மறுபடியும் எழுத்துக்கள் மூவ் ஆரம்பிக்குது, நமக்கு டிஸ்லெக்சியா ப்ராப்ளம் வந்துச்சோன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். டிஸ்லெக்சியா டிசார்டர்ன்றது வந்து என்னன்னா, சில பசங்களுக்கு 6க்கும் 9க்கும் வித்தியாசம் தெரியாது, ஸ்மால் டிக்கும் ஸ்மால் பிக்கும் வித்தியாசம் தெரியாது, டபிள்யூக்கும் எம்முக்கும் வித்தியாசம். இதுதான் வந்து டிஸ்லெக்சியா ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க. சாயந்தரமாக ரொம்ப சோகவே நம்ம பர்சி வீட்டுக்கு திரும்பி போகிறான். ஆனால் அங்கே போய் அவனுடைய வளர்ப்பு அப்பா கிட்ட பயங்கர வாக்குவாதம் நடக்குது. இதில் ரொம்பவே கோவப்பட்டு அவங்க அம்மா கிட்ட அந்த கோவத்தை காட்டிட்டு அங்கேருந்து கிளம்பி பால்கனியில் போய் நின்றுக்கிறான். ஸோ பொசைடன் வந்து இவங்களை விட்டுட்டு போனதுக்கப்புறமா அவங்க அம்மா வந்து இந்த ஆளு கூட தான் ஸ்டே பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் பர்சி மொத்த கிளாஸ்மேட்ஸ் கூட அவன் ரோமன் மற்றும் கிரீக் கேலரிக்குள்ளே போகிறான். போயிட்டு இருக்கும்போது அவனை யாரோ பார்க்குற மாதிரி ஃபீல் ஆகுது. திரும்பி பார்த்தா யாருமே இல்லை. ஆனால் இவ்வளோ நேரமாக அவனை பார்த்துட்டு இருந்தது வேறு யாருமே இல்லை, அவனுடைய அப்பா பொசைடன் தான். ஆனால் அவனுக்கு ஒரு மைண்ட் வாய்ஸ் கேட்குது, உள்ளே போனதுமே எல்லாமே மாறப்போகுது, நீ கேர்ஃபுல்லாக இரு, எல்லாத்துக்குமே ரெடியாருன்னு சொல்லி அவனுக்கு ஒரு மைண்ட் வாய்ஸ் கேட்குது. அதை கண்டுக்காமல் உள்ளே போகிறான். உள்ள ப்ரொஃபஸர் ப்ரூனர் ஒரு ஃபிசிக்கலி சேலஞ்சு ப்ரொஃபஸர். அவர் வந்து எல்லா பசங்களுக்கும் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காரு. ஆனால் இங்கிலீஷ் டீச்சர் மட்டும் நம்மளுடைய பர்சியை பயங்கரமாக முறைச்சி பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் நம்ம ப்ரொஃபஸர் வந்து அவனை பார்த்து ஒரு கேள்வி கேட்க பதில் தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கும்போது மறுபடியும் வார்த்தைகள் மூவ் ஆரம்பிக்குது. அந்த வார்த்தையிலேருந்து ஒரு பதில் எடுத்து சொன்னோமே எல்லாரும் ஷாக்கில் ஸ்மைல் பண்ணுறாங்க. நம்ம பர்சியா பதில் கொடுத்துருன்னு சொல்லி கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம மிஸ்ஸஸ் டாட்ஸ் அந்த இங்கிலீஷ் டீச்சர் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பர்சியை தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க ஏதோ பேசுகிறதுக்காக. உள்ள ரூம்குள்ளே வந்து பார்த்தா மேடம் காணும். மேலே பார்த்தா ஒரு டேபிள் மேலே ஏறி நின்று இருக்காங்க. எப்படி அவங்க மேலே போனாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த மேடம் டக்குன்னு ஒரு பெரிய பேயா மாதிரி ஒன்று அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்காங்க. பயத்தில் நம்ம பர்சி ஓட ஆரம்பிக்கிறோம். ஏன்னா அது மேடம் பேயா மாட்டாங்க ஷாக்கில் இருக்கும் போது நம்ம மேடம் வந்து, நீ திருடின அந்த மின்னல் என்கிட்ட கொடுத்துருன்னு கேட்க, அது மாதிரி எந்த விஷயமும் எனக்கு தெரியாது, என்னை விட்டுருன்னு கத்திட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் நம்மளுடைய மேடம் வந்து அவனை அப்படியே அல்லேக்கா காற்றுல தூக்கி அவனை பயங்கரமாக கத்திட்டு இருக்காங்க. அவனுக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா மொத்தம் பேய உருவம் மாறணுமே, இவனால் என்ன பேசுன்னு தெரியல. அந்த நேரத்தில் தான் அவனுடைய ஃப்ரெண்டும் ப்ரொஃபஸர் ப்ரூனர் அங்கே வந்து அந்த பேயை போட்டு பயங்கரம் மிரட்டுறாங்க. அந்த மிரட்டலுக்கு பயங்கரமாக மிரண்டு போன நம்மளுடைய மேடம் வந்து அவனை தூக்கி கீழே போட்டு எல்லாருமே முறைச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி எஸ்கேப் ஆகிடுறாங்க. இங்கே என்ன நடக்குதுன்னு பர்சிக்கு ஒன்றுமே புரியல. பயத்தில் வளர ஆரம்பிக்கிறான். அப்போ தான் ப்ரூனர் வந்து அந்த பொம்பளை உன்கிட்ட என்ன கேட்டான்னு கேட்க, அதுக்கு பர்சி வந்து திருடின லைட்னிங்கை என்கிட்ட திருப்பி கொடுத்துருன்னு கேட்டால் ப்ரூனர் செம்மையாக ஷாக் ஆகுறாரு. இவன்கிட்ட தான் லைட்னிங் இருக்குன்னு தெரிஞ்சால் எல்லாருமே இவனை அட்டாக் பண்ணுவாங்க, இவன் இங்கே சேஃபாக இருக்க மாட்டான், இவனை கொண்டு போய் கேம்பில் சேர்த்துறன்னு சொல்லும் போது பர்சிக்கு ஒன்றுமே புரிய மாட்டேன். போகும்போது நம்ம ப்ரொஃபஸர் வந்து அவனுக்கு ஒரு பெண்ணை கொடுக்குறாரு. இது வந்து ஒரு பெரிய வெப்பன், டைம் வரும்போது அதை யூஸ் பண்ண சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப சொல்கிறார். மியூசியமுக்கு வெளியே ரெண்டு பேருக்குள்ள பயங்கர வாக்குவாதம் நடக்குது. அப்போ தான் நம்ம ஃப்ரெண்டு சொல்கிறார், நான் தான் அவனுக்கு ஒதுக்கப்பட்ட பாதுகாவலும், எந்த சூழ்நிலை ஆனாலும் நான் அவனுக்கு பாதுகாக்கணும்னு சொல்லுவான். ஆனாலும் பயங்கரம் பர்சி ஷாக் ஆகுறான். நொண்டியாக இருந்தால் பாதுகாக்க முடியாதா, வா நம்ம இங்கேருந்து சீக்கிரமாக கிளம்பி உங்கள் அம்மாவை பார்க்கணும்னு சொல்லி ரெண்டு பேருமே அங்கே கிளம்பி போகிறாங்க. வீட்டுக்கு போனதுமே அவங்க அப்பா கூட மறுபடியும் சண்டை ஆரம்பிக்குது. இந்த நேரம் பார்த்தா நம்ம ஃப்ரெண்டு வந்து அவங்க அப்பாவை 2 சாத்துறா, மயங்கி கீழே விழுந்துறாரு. 3 பேருமே அங்கே கிளம்பி போகிறாங்க.
3 பேரும் அந்த காடை நோக்கி காரில் போயிட்டு இருக்கும்போது தான் அவங்களுடைய அம்மா வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, நீ வந்து பாதி மனுஷன் பாதி கடவுள், உங்கள் அப்பா மிகப்பெரிய கடவுள், அவர் தான் பொசைடன், அவர் கூட காதலில் தான் நீ பிறந்த, ஆனால் ஏதோ சூழ்நிலை தான் அவர் ஒன்று விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய பர்சி இதனால் ஏற்றுக்க முடியல. இப்படி 3 பேரும் பேசிட்டு போயிட்டு இருக்கிறது ஒரு பெரிய ராட்சச மாடு நோட்டை விடுது. கரெக்டாக அவங்க கார் மேலே ஒரு பெரிய மாடை தூக்கி போட அந்த மாடு விழுந்த அதிர்வு அந்த கார் நடு ரோட்டில் விழுந்து பெறல ஆரம்பிக்குது. 3 பேருமே பயங்கரமாக அடிபட்டு அங்கே உள்ளே இருக்காங்க. கார் கண்ணாடிலேருந்து நம்ம பர்சி பார்க்க ஒரு பெரிய மாடு வர்றது பார்த்து ரொம்ப பயப்படுறோம். ஏன்னா அது இவ்வளோ பெரிய மாடாக்குன்னு ஷாக்கில் இருக்கும்போது இன்னொரு பக்கம் நம்மளுடைய ஃப்ரெண்டு தான் அவன் பேண்ட்டை கழட்டுறான். நீ எதுக்கு இப்போ பேண்ட்டை கழட்டுறன்னு சொல்லி அவன் காலை பார்க்குறப்ப இன்னமும் ஷாக் ஆகிறான். அந்த 2 காலுமே ஆடு கால் மாதிரி இருக்குது. நீ யாருன்னு கேட்க நான் பாதி மனுஷன் பாதி ஆடுன்னு சொல்லிட்டு இருக்கான். 3 பேருமே அந்த கார்லேருந்து வெளியே வராங்க. வெளியே வந்து அந்த பக்கத்தில் இருக்க காடை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. பின்னாடி அந்த மாடு அவங்கள துரத்துக்கிட்டே வேகமாக வந்துட்டு இருக்கு. வேகமாக காட்டுக்குள்ள ஓடி இருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த டெமிகாட் கேம்ப் கிட்டே வந்துட்டாங்க. ஆனால் பர்சி மற்றும் அவனோட ஃப்ரெண்டு மட்டும் தான் அந்த கேம்புக்குள்ளே போக முடியுது. அவங்க அம்மானால உள்ளே வர முடியல. ஏதோ ஒரு சக்தி அவங்க தடுத்து நிப்பாட்டுது. அது வேற எதுவுமே இல்லை. மற்ற வெளியாளுக்கு யாரும் உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக ஒரு ஃபென்ஸ் கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அதுக்குள்ளே வெறும் கடலோட பிள்ளைகள் மட்டும் தான் உள்ளே வர முடியும். பேசிக்கிட்டு இருக்கும் போதே அந்த மாடு வந்து அவங்க அம்மா தூக்கி பிடிச்சி நிற்குது. கோவத்தில் பர்சி கற்றுக்கிட்டே வெளியே வரான். அப்போ தான் நம்ம ஃப்ரெண்ட் வந்து சார் கொடுத்து பெண்ணை யூஸ் பண்ணு, அது ஒரு வெப்பனாக மாறி உனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொன்னதுமே அவன் அந்த பெண்ணை அமுக்கும் போது ஒரு பெரிய கத்தியாக மாறிது. ஆனால் இன்னொரு பக்கம் அந்த மாடு அவங்க அம்மாவை பிடிச்சதுனால கொஞ்ச நேரத்தில் அவங்க அம்மாவை இறந்து போகிறாங்க. அவங்களோட உடம்பு காற்றுல அப்படியே மறைஞ்சு போகுது. கோவத்தில் பர்சி அந்த கத்தியை வச்சு அந்த மாடு பயங்கரமாக சண்டை போடுறான். ஆனால் சமாளிக்க முடியல. அந்த மாடு அடிக்கிற அடியில் பர்சி தூரத்தில் பறந்து போய் மரத்துக்கு விழுறான். கீழே விழுந்த பர்சியை மறுபடியும் அந்த மாடு முட்டை வரும்போது இவன் நகர்ந்ததுனால அதனோட தலை அந்த மரத்தில் முட்டிக்குது. முட்டது மட்டும் இல்லாமல் அந்த மாடோட கொம்பு அந்த மரத்துலேயும் மாட்டி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த மாடு அந்த மரத்தில் வெளியே வருது. ஆனால் கொம்பு அதுக்குள்ளேயே மாட்டிது. இதை பார்த்த நம்ம பர்சி வேகமாக போய் அந்த மாடோட கொம்பை மரத்துலேருந்து பிடுங்கி சண்டைக்கு வர அந்த மாடோட நெஞ்சில் ஒரே குத்தி அந்த மாடு அங்கே ஸ்பாட் அவுட் ஆகிடுது. இவனும் மழங்கி கீழே விழுந்துடுறான். சில நாட்கள் கழிச்சு அந்த கேம்போட ஹாஸ்பிட்டல் நம்ம பர்சி கண்முழிக்கிறாரு. நம்ம ஃப்ரெண்டும் பக்கத்தில் இருக்க பேசிகிட்டு இருக்கும் போதே நான் செம்ம கனவு கண்டேன், பெரிய மாடு, உனக்கு வேற 2 ஆட்டுக்காலுங்க வேறு இருந்துச்சுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும் போதே நெஜ ஆட்டுக்காலை பார்த்து செம்மையாக ஷாக் ஆகுறான். ஐயோ அப்போ நான் கண்டது கனவு இல்லையா நெஜம்னு சொல்லி அவங்க அம்மாவை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறான். நம்ம ஃப்ரெண்டு தான் அவனை சமாதானப்படுத்தி பேசிகிட்டு இருக்கான். கொஞ்சம் நேரம் கழிச்சு வா வெளியே போகலாம், இந்த கேம்பை சுற்றி காட்டுறேன்னு சொல்லி வெளியே கூட்டிகிட்டு போகிறான். இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே கடவுளின் பிள்ளைகள் தான், எல்லாருமே போருக்காக தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறதை பார்த்து நம்ம ஃப்ரெண்டு கூட நீயும் நாளைக்குலேருந்து கண்டிப்பாக ப்ராக்டிஸ் வந்தாகணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும் சொல்லிட்டு இருக்கும்போதே நம்மளை பர்சி இது எதுவுமே ஏற்றுக்க முடியல. அவன் இன்னமும் ரொம்ப கன்ஃபியூஷன் இருக்கான். அப்போ தான் தூரத்தில் ப்ராக்டிஸ் பண்ணுற நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. அங்கே சுற்றி இருக்கிற பசங்களுக்கு செம்ம டஃப் கொடுத்துட்டு இருக்காங்க. பார்த்ததுமே நம்ம பையனுக்கு அந்த பொண்ணு பிடிச்சி போகுது. அவள் யாருன்னு கேட்டுன்னு அவள் தான் ஆனாபெத், எத்தனாவோட மகள். நம்ம ஊர் பாஷையில் சொல்லணும்னா சரஸ்வதியோட பொண்ணு. பார்த்தது போதும் கிளம்புன்னு சொல்லி நம்ம ஃப்ரெண்ட் அங்கேருந்து நைஸாக கூட்டிகிட்டு போக அப்போ தான் தூரத்தில் வந்துட்டு இருக்க நம்மளுடைய ப்ரொஃபஸர் பாதி குதிரை பாதி மனுஷனாக பார்த்து பர்சி செம்மையாக ஷாக் ஆகிறான். சார் நீங்களும் கேட்க, ஆமாம் இதுதான் என்னோட உண்மையான தோற்றம், உன்னுடைய பாதுகாப்புக்காக தான் நான் உன்னையே அங்கே பார்த்துட்டு இருந்தேன், ஒரு ப்ரொஃபஸர் நடிச்சிட்டுன்னு சொல்லிட்டு இருக்காரு, நான் தான் இந்த கேம்போட ஹெட்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாரு. நம்ம ப்ரொஃபஸர் பர்சி அவனோட ரூமை காட்டிட்டு இருக்காரு. எல்லா பொருளையும் ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்கான். ஒரு வழியாக நான் தான் பொசைடனோட மகனான்னு சொல்லி ஏற்றுக்கிறேன். அப்போ தான் நம்ம ப்ரொஃபஸர் வந்து உங்கள் அம்மாவோட தியாகத்தை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. உங்கள் அம்மா ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க, 2வது கல்யாணம் உன்னை காப்பாற்றுறதுக்காகவே பண்ணிட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் ஓ மேலே ஒரு திருட்டு பழிவை இருக்குது, அது வேறு நம்ம சரி பண்ண சொல்லிட்டு இருக்கும்போது அது ஏன் பிரச்சனை கிடையாது, நான் திருடவே இல்லை, யார் திருடுனா அவனை கண்டுபிடிமா சொல்லுங்கள், நான் ஹெல்ப் பண்ணுறேன், நானும் வெளியே போய் அவனை கண்டுபிடின்னு சொல்லும் போது வெளியே உன்னால் அவ்வளோ அசால்ட்டாக போக முடியாது, இந்த கேம்ப் விட்டு வெளியே போனாலே சாவு நிச்சயம், அதுக்கு நீ முதல்ல ட்ரெயின் ஆகணும், உனக்கு ட்ரைனிங் கொடுத்தா தான் உன்னால் வெளியே சண்டை போடணும்னு சொல்லி அவனை ட்ரைனிங்க்கு கூட்டிகிட்டு போகிறாரு. நம்ம ப்ரொஃபஸர் எல்லா பசங்களும் கூப்பிட்டு ஒரு காம்படிஷன் வைக்கிறாரு. அந்த காம்படிஷன் தான் எல்லா பசங்க முன்னாடி நம்மளோட ஹீரோ இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவன் யாராச்சும் டீமில் சேர்த்துக்கிறான்னு கேட்க அப்போ தான் அந்த கேம்போட லீடர் லூக் ஹெர்மேனோட பையன் அங்கே வராரு. வந்ததுமே இவனை நான் என் டீமில் சேர்த்துக்கணும்னு சொல்லி எடுத்துக்கிறாரு. எல்லோருமே ஃப்ளாகை பிடிக்கிற கேமுக்கு ரெடி ஆகிறாங்க. கேமும் ஸ்டார்ட் ஆகுது. எல்லோரும் வேகமாக ஓட ஆரம்பிக்கிறாங்க. எல்லா டீம் மெம்பர்ஸும் ஃப்ளாகை நோக்கி ஓடிட்டுருக்காங்க. அது மட்டும் 2 டீம்ஸ்குள்ளே பயங்கரமாக சண்டை நடக்குது. அந்த சண்டையிலையும் லூக்கும் நம்மளுடைய பர்சி மாட்டிக்கிறாங்க. ரொம்பவே திறமையாக சண்டை போட்டு அங்கே தப்பிச்சு போகிறாங்க. பர்சி ஒரு வழியாக அந்த ஃப்ளாக் எடுக்கிறதுக்காக தண்ணி குடிக்கலாம்னு சொல்லி நதிக்கரை கிட்ட போகிறப்ப தான் எதிர்க்காவே அந்த ஃப்ளாக் பார்த்து பயங்கரமாக சந்தோஷப்படுறான். டக்குன்னு நதியை கிராஸ் பண்ணி ஃப்ளாக் எடுக்கிறப்ப தான் நம்மளுடைய ஹீரோயின் கரெக்டாக என்ட்ரி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை பயங்கர வீரவசமாக பேசுகிறாங்க. ஃப்ளாக் எடுத்து முதல்ல சண்டை பண்ணும், நீ சண்டைக்கு ரெடியான்னு சொல்லி நம்ம ஹீரோவை சண்டைக்கு கூப்பிடுறாங்க. பேசிட்டு இருக்கும் போதே கையில் விட்டு கணத்தில் விட்டு பயத்தோட உச்சத்துக்கு போகிறான் நம்ம பர்சி. சுற்றி எல்லோரும் வந்துடுறாங்க. ஆனாலும் நம்ம ஹீரோவை சுற்றி அடிக்கிறாங்க. அவனுக்கு என்ன பண்ணுற முடியும், எல்லா இடத்துலையும் வெட்டு வாங்க ஆரம்பிக்கிறான். கடைசியாக பெரிய வெட்டு அவனை வாங்கிட்டு தரையில் முட்டி போட்டுடுறான். நம்ம ஹீரோன் அவனை முதில் ஒரு உதைக்கிறாங்க. ரொம்ப மோசமாக கீழே போய் தரையில் போய் விழுகிறான். அப்போ தான் அவனுக்கு ஒரு மைண்ட் வாய்ஸ் கேட்குது, தண்ணி கிட்ட போ, தண்ணி உன்னை குணப்படுத்துன்னு சொல்லி ஒரு மைண்ட் வாய்ஸ் கேட்குது. அவனும் கஷ்டப்பட்டு தண்ணி கிட்ட போய் அவனோட கையை தண்ணியில் வைக்க அந்த தண்ணி
அவனை காயங்களை கொஞ்சம் கொஞ்சம் குணப்படுத்த ஆரம்பிக்கிடு. அவன் மறுபடியும் எழுந்து நிற்கிறான். சுற்றி எல்லோரும் பயங்கர சந்தோஷப்படுறாங்க. லூக்கும் அந்த இடத்துக்கு வந்துடுறான். ஹீரோயின் மறுபடியும் மிரண்ட போகிறாங்க, ஏன்னா அவன் மறுபடியும் எழுந்து நிற்கிறான்னு சொல்லி. இப்போ மறுபடியும் ரெண்டு பேரும் பயங்கரமாக சண்டை நடக்குது. நம்ம ஹீரோ ரொம்பவே பவர்ஃபுல்லாக இப்போ ஹீரோயின் கூட சண்டை போடுறாரு. ஹீரோனால கட்டுப்படுத்த முடியல. ஒரு வழியாக ஹீரோனை கத்தியை பிடிங்கி கத்தி முனையில் நம்ம ஹீரோயின் நிப்பாட்டுறாரு. அவங்களும் தோல்வி ஒத்துக்கிற அமைதியாக அந்த கத்தியை விட்டுடுறாங்க. நம்ம ஹீரோ கத்தியை ரிட்டர்ன் பண்ணிவிட்டு வேகமாக போய் அந்த ஃப்ளாக் எடுத்து எல்லாமே செம்மையாக கொண்டாடுறாங்க. கேமும் முடிஞ்சு போது பயங்கரமாக நம்மளுடைய பர்சியை கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த கொண்டாட்டத்தை வந்து ஒரு கேம்ப் ஃபயர் மூலிமா சாயந்தரமாக செட் பண்ணி எல்லோருமே அந்த சந்தோஷத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. ஹீரோயின் கொஞ்ச நேரம் வரைக்கும் மனசு விட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்போ சடனாக மிகப்பெரிய நெருப்பு மனிதன் அங்கே வந்து பெர்சி ஜாக்சன் எங்கே இருக்குன்னு சொல்ல சுற்றிருக்கு எல்லா இடத்துலையும் நெருப்பு வச்சு அந்த மொத்தமே இடத்த தாக்கிட்டு இருக்கான். எல்லா இடமே நெருப்பில் போட்டு பயங்கரமாக எரிய ஆரம்பிக்குது. நீ லைட்னிங்கை கொண்டு வந்து கொடுக்கலன்னா நான் உங்கள் அம்மாவை கொண்டு வந்து சொல்ல. இது கேட்டதுமே நம்ம ஹீரோ நேராக போய் அவன் முன்னாடி போய் நிற்க, எங்கள் அம்மா இறந்துட்டாங்க, நீ போய் சொல்கிறேன்னு சொல்ல. இல்லை, நான் உங்கள் அம்மா கடத்தி தான் வச்சிருக்கேன்னு சொல்லி உண்மையான அவங்க அம்மாவை எதிர்க்காக காட்டுறான். இதை பார்த்துமே நம்ம பெர்சி ஜாக்சன் பயங்கர சந்தோஷம் படுறான். ஆனால் செம்ம கோவப்படுறான் ஹேடிஸ் மேலே. அந்த ஹேடிஸ் இன்னும் சில நாட்களில் நீ லைட்னிங்கை திருப்பி கொடுக்கலன்னா நான் உங்கள் அம்மாவை சாவடிச்சுன்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். இன்னொரு பக்கம் நம்ம ப்ரொஃபஸர் அவன் பேச்சு நீ கேட்காத, நீ நம்ம பிளானை ஃபாலோ பண்ணு, நம்ம எல்லாரும் ஒலிம்பியன்ஸை மீட் பண்ணுவோம், உன்னோட இன்னசென்ஸை ப்ரூவ் பண்ணுவோம், அதை வச்சு உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வருவோம். உன்கிட்ட லைட்னிங் இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா நீ போய் அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்க போய் அண்டர் வேர்ல்டுக்கு போனேன்னா கண்டிப்பாக உன்னையும் உங்கள் அம்மாவை சாவடிச்சிருவான். நைட்டில் யாருக்குமே தெரியாமல் நம்ம ஹீரோ நைஸாக கிளம்பி போக பின்னாடியே நம்ம ஃப்ரெண்டு துரத்திக்கிட்டே வரான். அவன் என்ன சொல்கிறான், நீ எங்கே போனாலும் நான் அவன் கூட வருவேன், ஏன்னா உனக்காக அலாட் பண்ண பாதுகாவல் நான் தான், ஸோ நீ எங்கே போனாலும் நான் வருவேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் ஹீரோயின் வந்து அந்த கேங்கில் சேர்ந்துடுறாங்க. ரொம்பவே அடமெண்ட்டாக இருக்காங்கன்னா உன் கூட வந்து தீர்வேன், நீ வந்து ஒரே ஒரு மேட்ச் தான் ஜெயிச்சேன், ஆனால் இந்த கேம்பில் நான் பல மேட்ச் ஜெயிச்சிருக்கேன், வெளியே போய் உண்மையான அட்வென்ச்சர் நான் பார்க்கணும், உண்மையான நான் சண்டை போகணும்னு சொல்லி பயங்கர அடமெண்ட்டாக சொல்கிறாங்க. வேறு வழி இல்லாமல் நம்ம பெர்சி ஜாக்சன் ஓகேன்னு சொல்லிடுறான். அப்போ தான் நம்ம ஃப்ரெண்டு வந்து நீ அண்டர் வேர்ல்டுக்குள்ளே எப்படி போக போகிறேன்னு கேட்க அதுக்கு வந்து தெரியலேன்னு சொல்கிறேன். அப்போ தான் நம்ம ஹீரோ வந்து எனக்கு ஒருத்தர் தெரியும், வா ஃபஸ்ட்டு அவனை போய் மீட் பண்ணலாம், கண்டிப்பாக அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்குன்னு சொல்லி 3 பேருமே அவனை தேடி போகிறாங்க. 3 பேருமே நம்ம லூக்கோட வீட்டுக்கு போகிறாங்க. அவங்ககிட்ட போய் நான் எங்கள் அம்மாவை காப்பாற்ற போகிறேன், உன்னால் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்க நம்ம ஹீரோ அதுக்குள்ளே உங்கள் அப்பா ஒரு மெசஞ்சர் ஆச்சு, அவர் அடிக்கடி அண்டர் வேர்ல்டுக்கு போயிட்டு வருவார், ஏதாச்சும் வழி தெரியுமா, நாங்கள் போய் எங்கள் அம்மாவை காப்பாற்றுன்னு கேட்க அதுக்கு வழியும் தெரியும், பட் அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு சில எக்யூப்மெண்ட்ஸ் கொண்டு போங்க, அப்போ தான் சேஃபாக இருக்கும்னு சொல்லி ஒரு பெரிய பொட்டிலேருந்து ஒரு ஃப்ளையிங் ஷூ எடுத்து கொடுக்குறாரு. அந்த ஷூ வந்து போட்டுக்கிட்டு எவ்வளோ மேனாலும் உங்களால் பறக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு மேப் இருக்குது. இந்த மேப்பை வச்சு நீங்கள் அந்த 3 பேர்ல்ஸை கண்டுபிடிக்கணும். பேர்ல்ஸை வச்சு தான் நீங்கள் அண்டர் வேர்ல்டுக்குள்ளே போக முடியும். அதுதான் ஒரு சீக்ரெட் டோர். இந்த பேர்ல்ஸ் ஹேடிஸோட வைஃப், இது அவளுக்கு அவனை சுத்தமாக பிடிக்காது. ஸோ சீக்ரெட்ஸாக உள்ள ஆளுங்களை கொண்டு வரதுக்காக இந்த பேர்ல்ஸ் வச்சு உள்ளே வர வைப்பா. ஸோ யூஎஸ்ஏல இருக்கிற எல்லா இடத்துலையும் இந்த பேர்ல்ஸ் இருக்குது. நீங்கள் மேப் வச்சு ஒன்றா கண்டுபிடிச்சி நீங்கள் வந்து அந்த அண்டர் வேர்ல்டுக்குள்ளே போய்க்கலாம். முதல் பேர்ல் கண்டுபிடிச்சதுமே அடுத்த இடத்துல இதே மேப் ஆட்டோமேட்டிக்காக காட்டும். ஸோ ஒன்றா சேர்த்து அதை வச்சு நீங்கள் அண்டர் வேர்ல்டுக்குள்ளே போய் உங்கள் அம்மாவை காப்பாற்றிக்கணும்னு சொல்லி அவங்கள வழி அனுப்பிக்கிறான். போகும்போது லூக் வந்து நம்மளுடைய ஹீரோக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஷீல்டு கொடுக்குறான். அந்த ஷீல்டு அப்படியே டக்குன்னு ஓப்பனாக ரவுண்டாக பெருசாக விரியுது. இதை பார்த்து எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க, ப்ளஸ் ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. லூக்குக்கு தேங்க்ஸ் சொல்லிட்டு அங்கேருந்து எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. 3 பேருமே ஒரு வழியாக மேப் காட்டின இடத்துக்கு வந்துடுறாங்க. அங்கே ஃபுல்லாக சிலையாக இருக்குது. அந்த இடமே சிலையில் நிறைஞ்சிருக்கு, ஆனால் யாருமே அங்கே இல்லை. அவங்களுக்கு கடவுள் யூஸ் பண்ணுற சில கோல்டு காயின்ஸ் அங்கே ஒரு ஃபவுண்டனில் கிடையாது, அதை எடுத்து எல்லாருமே வச்சுக்கிறாங்க. நம்ம எல்லாருமே ஸ்பிளிட் ஆகி தேடினா மட்டும்தான் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி ஸ்பிளிட் ஆகி எல்லாம் தேட ஆரம்பிக்கிறாங்க. சடனாக அந்த லேடி வந்து என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லி நம்ம ஹீரோனை பிடிச்சி கேட்குறாங்க. அது மட்டும் ரொம்ப பதட்டத்தில் இருக்காங்க. இங்கே நம்ம பெர்சியோட ஃப்ரெண்ட் இருக்காரு, அவர் ஒரு சிலை கிட்ட போய் இந்த சிலை பார்க்க என்னோட அங்கிள் மாதிரியே இருக்கு, அவருக்கும் தலையில் இருக்க மருவதில் இருக்குன்னு சொல்லி அவர் தான் இறந்து போயிட்டார், அது இறந்து போன காரணம் மடுசான்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது பயத்தில் நடுங்க ஆரம்பிக்கிறான். ஏன்னா அது மடுசாவோட இடம், ஸோ இது ட்ராப்னு சொல்லி பயத்தில் அவனை பெர்சியை தேட ஓடிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் இந்த 2 லேடிஸுமே தப்பிச்சு ஓட ஆரம்பிக்கிறாங்க. வேகமாக 2 பேர் தப்பிச்சு ஓடிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அவங்க கண்ணு முன்னாடி மடுசா வந்து நின்றுடுறான். அவளை பார்த்து பயத்தில் அப்படியே கண்ணு மூடிக்கிறாங்க. ஏன்னா அவளை பார்த்தாலே எல்லாம் சிலையாக மாறிடுவாங்க, அதுதான் அவளுடைய மிகப்பெரிய பவர். ஸோ பேசிகிட்டு இருக்கும் போதே அவளோட தலைப்பாவை கழட்டுறா, தலை ஃபுல்லாக பாம்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம மடுசா வந்து மெஸ்மரைஸ் பண்ண அந்த லேடியை பார்க்க வைக்கிறா. அவங்க கண்ணு திறந்து பார்த்ததுமே அப்படியே சிலையாக மாற ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நொடியில் அவங்க மொத்த உடம்பு சிலையாக மாறி போயிடுது. இங்கே நம்ம 2 பேருமே வந்து பிளானை போடுறாங்க, எப்படியாச்சும் அவளை டிஸ்ட்ராக்ட் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வந்து நம்ம ஹீரோனை காப்பாற்ற பிளான் போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஃப்ளெக்ஷன் வச்சு தான் அவளை தாக்க முடியும்னு சொல்லி பயங்கரமாக ஒரு பிளானை போடுறாங்க. ஒரு வழியாக அவங்க டிஸ்ட்ராக்ட் பண்ணி நம்ம மடுசாவை வந்து பெர்சி பக்கம் திருப்பி விடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஃப்ரெண்டு போய் பத்திரமா நம்ம ஹீரோனை சேவ் பண்ணிடுறான்.
கீழே விழுந்திருக்க ஃபோன் எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து நம்ம ஹீரோ வந்து ஒரே வெட்டில் தலை துண்டாக்கிடுறாரு. நம்ம மண்டுசாவோட தலை தரையில் விழுந்து துண்டாக கிடக்குது. உடனே நம்ம ஹீரோயின் இந்த தலையை எடுத்து வச்சுக்கலாம், ஏன்னா ஃபியூச்சரில் யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இது இறந்து போனாலும் உயிரோடு இருந்தாலுமே இவரோட கண்ணு யாரை பார்த்தாலும் சிலையாக மாறிடுவாங்க. ஸோ இதை வச்சு நம்மளை சேவ் பண்ணிக்கலாம்னு சொல்லி அந்த தலையை எடுத்து பேக் பண்ணிக்கிறாங்க. நம்மளுடைய பர்ஸோட ஃப்ரெண்டோட ஷர்ட்டை கழித்து அவரோட தலையை பேக் பண்ணுறாங்க. அப்போதான் மடோசாவோட கையில் இருக்கிற பிரேஸ்லெட்டில் அவங்க அந்த பேர்லை பார்க்குறாங்க. அந்த பேர்லை பார்த்துமே நம்ம பர்ஸ் அதை பத்திரமா எடுத்து வச்சுக்கிறாரு. நெக்ஸ்ட் லொக்கேஷன் அந்த மேப்பில் பார்த்துட்டாங்க, கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஆனால் ரொம்ப டயர்டாக இருக்கிறனால 3 பேருமே காரில் தூங்கிடுறாங்க. ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டில் ஜஸ்ட் மிஸ் ஆகிட்டு அவங்க வேறு வழி இல்லை, நம்ம இதுக்கு மேலே நைட் ஹோட்டலில் ஸ்டே பண்ணணும்னு சொல்லி ஒரு ஹோட்டலில் போய் ஸ்டே பண்ணிக்கிறாங்க. அங்கே தான் டிவியில் அவங்க நியூஸை பார்க்குறாங்க. என்னோட ஸ்டெப்ஸன் அவங்க அம்மாவை கிட்னாப் பண்ணிட்டு கூட்டிகிட்டு போயிட்டான்னு சொல்லி அவங்க அப்பா வந்து போலீஸ்கிட்டையும் மீடியா கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்து கடுப்பான பர்சி இவரை விடுங்க, நம்ம அடுத்த லொக்கேஷன் தேடி போவோம்னு சொல்லி 3 பேருமே அடுத்த லொக்கேஷன் அவங்க கிளம்பி போகிறாங்க. அடுத்த நாள் லொக்கேஷனுக்குள்ளே போனதுமே உள்ள ஒரு டூரிஸ்ட் ஏரியாவில் ஒரு மிகப்பெரிய 30 அடி சிலை மேலே அந்த பேர்ல் இருக்கிறத பார்த்துறாங்க. இது எப்படியாச்சும் எடுக்க முடியும் பிளானை போட்டுருக்கோம். இங்கே சுற்றி டூரிஸ்டாக இருக்காங்க. இவங்கெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம ஈவினிங்காக பார்த்து திருடிக்கலாம்னு சொல்லி 3 பேருமே ஒரு பாத்ரூம் போய் ஒழிஞ்சுக்கிறாங்க. நைட் ஆனதுமே பாத்ரூம் எல்லோரும் வெளியே வந்து பார்த்தா அங்கே நிறைய ஒர்க்கர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, எப்படி இவங்களை தவிர்த்து நம்ம வந்து அதை எடுக்க முடியும் பிளான் போட்டுட்டு இருக்கும் போதே நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க கிட்ட இருக்கிற மயக்கூசி எடுத்து எல்லாருமே அடிக்கிறாங்க. எல்லாம் மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த ஃப்ளையிங் ஷூவை மாட்டிக்கிட்டு ஆன்லைனில் நம்மளோட லூக்கு கிட்ட பேசிட்டு இருக்காங்க, எப்படி பறக்கிறது சொல்லி ப்ரொசீஜர் கற்றுட்டு இருக்காங்க. ஒரு வழியாக நம்மளுடைய பர்சி வந்து அந்த ஸ்டாச்சு மேலே போயிட்டு பறந்து போய் அந்த ஸ்டாச்சு மேலே ஏறி அந்த பேர்ல் எடுத்துகிட்டு கீழே இறங்கி வந்துடுறான். அப்போது தான் மயக்கத்தில் இருக்க எல்லாருமே கிளம்பி அங்கே வராங்க. 5 பேருமே ஒரே லைனில் ஒரே வார்த்தையை சொல்கிறாங்க, நாங்கள் உங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கோம் பர்சி, நீங்கள் திருடின அந்த லைட்னிங் போல்ட்டை எங்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம பர்சி என்கிட்ட கிடையாது கோவத்தில் கத்த 5 பேருக்குள்ளே ஒரு மாற்றம் ஆகுது. 5 பேர் ஒன்று சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஹைட்ரா உருவாகிறாங்க. ஹைட்ரா அந்த வேறு எதுவும் மேலே 5 தலை டிராகன். அந்த ஹைட்ரா இவங்களை பயங்கரமாக அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. இந்த ஹைட்ராக்கு வாயிலிருந்து வேறு நெருப்பு பவர்ஸ் வேறு வந்துட்டு இருக்கு. ஸோ இவங்க பெல்லிஸ் பின்னாடி ஒழிஞ்சிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இவங்களை அட்டாக் பண்ணிகிட்டே இருக்குது. நம்ம ஹீரோ வேறு ஃப்ளைங் ஷூ வச்சு போய் அந்த ஹைட்ரா கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டுருக்காரு. ஒரு வழியாக ஹைட்ரா ஒரு தலையை வெட்டணுமே கீழே நம்ம ஹீரோயின் கத்த ஆரம்பிக்கிறாங்க, வேண்டாம் தலையை வெட்டாதுன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் இது கண்டுக்காமல் நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா ஹைட்ரோட மொத்த தலையும் வெட்டி சாச்சிட்டு இருக்காரு. ஒரு வழியாக எல்லா தலையும் வெட்டதுக்கப்புறமா அந்த ஹைட்ரா கீழே வந்து இறந்த போது நம்ம ஹீரோ கீழே வந்துடுறாரு. ஆனால் கோவப்பட்ட நம்ம ஹீரோயின் ஹைட்ரோட ஒரு தலை வெட்டினா அந்த இடத்துல 2 தலை வரும், நீ பண்ணது மிகப்பெரிய தப்புன்னு சொல்லிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து 10 தலை ஹைட்ரா உருவாயிடுது. மறுபடியும் அவங்களை பயங்கரமாக அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. நம்ம ஹீரோயின் வந்து இவங்க கிட்ட தப்பிக்கிறதுக்காக அந்த வில்லை விட்டு அதை டைவர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க தப்பிச்சு போய் டோர் ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணும்போது பின்னாடி ஹைட்ரா அவங்க துரத்திட்டு வந்தது. இந்த சமயத்தில் தான் நம்ம பர்சியோட ஃப்ரெண்ட் மடுசாவோட தலையை எடுத்து காட்ட அந்த ஹைட்ரா அதை மடுசாவோட கண்ணை பார்த்துமே அங்கே ஸ்பாட் அப்படியே சிலையாக மாற ஆரம்பிச்சு. கொஞ்ச நேரத்தில் அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஹைட்ரா சிலையாக உருவாயிடுது. இவங்க 3 பேருமே பயங்கர ஆச்சரியமாக அதை பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே வெளியே 3 பேரும் ஹோட்டலில் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த ஹோட்டலில் ஓடுற ஃப்ளாஷ் நியூஸ் பார்த்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. எல்லா இடத்துலையுமே வெதர்ஸ் சேஞ்ச் ஆகுது, சைக்ளோன்ஸ் உருவாகுது, சுனாமி போல் மிகப்பெரிய வேவ்ஸ் வருது, எல்லா இடத்துலையும் ஐஸ் விழ ஆரம்பிக்குது. ஸோ நம்ம ஹீரோயின் வந்து கடவுள் ரொம்ப கோவமாக இருக்காங்க. கடவுளுக்குள்ள போர்கள் ஸ்டார்ட் ஆக போது நம்ம உடனே 3வது போல தேடி எப்படியாச்சும் இந்த ப்ராப்ளமுக்கு சொல்யூஷனை கண்டுபிடிக்க நீ மேப் எடுன்னு பார்த்ததுமே மேப்பில் லாஸ் வேகஸ் இடம் காட்டுது. எல்லாரும் லாஸ் வேகஸ் காரில் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக லாஸ் வேகஸ் ரீச் ஆகிடுறாங்க. அங்கே இருக்கிற லோட்டஸ் கேசினோ தான் இவங்களுடைய டார்கெட். அந்த இடத்துல தான் வந்து அந்த பேர்ல் இருக்குது. ஸோ இவங்க வந்து அந்த இடத்துக்குள்ளே போக ட்ரை பண்ணுறாங்க. அது போடுமே அதை பார்க்க ஒரு பெரிய கேம்பிளிங் இடமா வேறு இருக்குது. ஸோ உள்ள பெரிய பார்ட்டி நடந்துட்டு இவங்க எல்லாரும் உள்ளே போய் தேடிட்டு இருக்காங்க. உள்ள எல்லா இடத்தையும் தேடி இருக்காங்க. எங்குமே உங்களுக்கு ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது. ரொம்ப கன்ஃபியூஷன் இருக்காங்க. உள்ளே போன கொஞ்சம் நேரத்திலே நம்ம பசங்களுக்கு ஒரு வெயிட்ரஸ் வந்து ஒரு லோட்டஸ் மாதிரி கேக் கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்டதுமே அவங்களுக்கு ஏதோ ஒரு வித்தியாசமாக ஃபீல் ஆகுது. பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ட்ரக் எடுத்த ஃபீல் அவங்களுக்கு வருது. நம்ம கேக் சாப்பிட்டதுமே என்ன ஆகும் நடக்குமோ அதுக்கு ஆப்போசிட்டாக நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம ஏன் கொஞ்ச நேரம் இங்கே இருக்கக்கூடாது, இங்கிருந்தே என்ஜாய் பண்ண சொல்ல எல்லாரும் செம்மையாக என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பர்ஸோட ஃப்ரெண்ட் வந்து பயங்கரமாக டான்ஸ் ஆடுறாங்க, பொண்ணும் கூட ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க. இந்த 2 பேரும் பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. வர கேக்ஸ் எல்லாமே சாப்பிட்டுட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் அப்போ சாப்பிட்றப்போ அவங்களுக்கு ஒரு மைண்ட் வாய்ஸ் கேட்குது, சாப்பிடாத ஃபோக்கஸ் பண்ணு, அவங்களுடைய அப்பாவோட சவுண்டு கேட்குது. கொஞ்ச நேரத்தில் நம்மளுடைய பர்சி கூட தெளிவாயிடுறான். அங்கே இருக்கிற இடத்த சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ தான் தெரிய வருது 1971 நிறைய பேர் இங்கே ட்ராப் ஆகிருக்காங்க. இந்த இடத்த விட்டு அவங்க யாருமே வெளியே போகல. வர ஃப்ளவர்ஸ் வந்து ஃபோர்ஸ் பண்ணி கொடுத்துருங்க, அதை கூட சாப்பிட மாட்டேன்றான். அப்போ தான் வந்து ஒரு கேம்லிங் டைஸ் அந்த பேர்லை பார்க்குறான். பேர்லை பார்த்துமே ஓகே இதுதான் நம்மளோட டார்கெட்னு சொல்லி எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் சுற்றி வெயிட்ரஸ் வந்து ஃபோர்ஸ் பண்ணுறாங்க அவனை கேக் சாப்பிட்றதுக்கு. ஆனால் சாப்பிட மாட்டேன்றான். அங்கே இருக்க கார்டு வந்து எல்லாம் புரிஞ்சு போச்சு, பர்சி முடிச்சிட்டான்னு சொல்லி எல்லாருக்கும் வார்ன் பண்ணுறான். அங்கே போய் நேராக 2 ஃப்ரெண்ட்ஸையும் முழிக்க வைக்கிறான். முழிக்க வச்சதுக்கப்புறமா 2 பேருமே பயங்கரமாக சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம பர்சி வந்து கரெக்டாக போய் டைஸில் இருக்க அந்த பவுலையும் எடுத்துடுறான். அங்கேருந்து தப்பிச்சு போகிறதுக்காக அவங்க உள்ளே வச்சிருக்க ஒரு ப்ரைஸ் வின்னிங் கார் எடுத்துகிட்டு 3 பேருமே தப்பிச்சு வெளியே போகிறாங்க. ஒரு வழியாக எல்லாத்தையும் உடச்சி தள்ளிட்டு அவங்க அந்த கேஷ் விட்டு வெளியே வந்துடுறாங்க. அப்போ தான் நம்ம ஹீரோயினுக்கு
எல்லாமே புரியுது. இந்த லோட்டஸ் சாப்பிட்டா வந்து அந்த இடத்துல ட்ராப் ஆகிடுவாங்க. இது ஏன்ஷியன்ட் காலத்தில் நடந்துட்டு இருக்கு. எல்லோருமே உங்கள் ட்ராப் பண்ணி உள்ளே வச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம 5 நாளாக உள்ள கேசினோக்குள்ளே இருந்திருக்கோம். ஸோ நமக்கு ஒரே ஒரு நாளில் டெட்லைன் இருக்குது. நம்ம அதுக்குள்ளே போய் நம்ம வந்து அந்த பேர்ஸை வச்சு எல்லாத்தையும் சால்வ் பண்ணணும்னு சொல்லி அங்கே வேகமாக கிளம்புறாங்க. மேப் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா உங்களுக்கு ஹாலிவுட் சிம்பிள் காட்டுது. அது பக்கத்தில் ஒரு இடத்துல தான் அண்டர் கிரவுண்டுக்குள்ளே போகிறதுக்கு வழியை காட்டுது. ஸோ வேகமாக இவங்க அந்த இடத்துக்கு கிளம்பி போகிறாங்க. ஒரு வழியாக அவங்க அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. கரெக்டாக அந்த ஹாலிவுட் சிம்பிள் கிட்ட ரீச் ஆனதுங்க அந்த டோர்ஸ் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆக ஆரம்பிக்குது. எல்லோரும் உள்ளே பொறுமையாக உள்ளே கிளம்பி போடுறாங்க. உள்ளே அந்த இடமே வித்தியாசமாக இருக்குது. அப்போ தான் அவங்க கண்ணு எதிர்க்க ஒரு காவலன் நிற்கிற பார்க்குறாங்க. அவன் அவங்கள பார்த்து நீங்களாம் இங்கே வரக்கூடாது, இறந்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் இந்த நரகத்துக்கு வரும், இங்கேருந்து கிளம்பி போயிடுங்கன்னு சொல்ல உடனே நம்ம பர்சி வந்து அவங்க கையில் இருக்கிற அந்த கோல்டு காயின்ஸை கொடுத்து எங்களை அந்த ஹேடிஸோட வீட்டுக்கு கொண்டு போங்கன்னு சொல்ல கரெக்டாக நம்ம போட்டால் அவங்கள போட்டில் ஏற்றிக்கிட்டு அந்த ஹேடிஸோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அந்த இடமே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. பார்க்க நரகத்தோட தோற்றத்தை கொடுக்க சுற்றி நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கு. நிறைய பேர் கத்துற சவுண்டு கேட்குது. ஒரு வழியாக நம்ம அந்த போட்டுக்காக அந்த பசங்களை ஹேடிஸோட வீட்டாண்டு வந்து நிப்பாட்டினா எல்லோரும் இறங்கி உள்ளே கிளம்புறாங்க. அப்போ தான் வந்து சடனாக ஒரு வாய்ஸ் கேட்குது. யாருன்னு திரும்பி பார்த்தா ஹேடிஸோட வைஃப் தான் அவங்க வந்து மீட் பண்ணியிருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும் போதே சடனாக பின்னாடி ஹேடிஸோட சவுண்டு கேட்குது. எல்லோரும் ஹேடிஸ் போய் பார்க்க அவர் பார்க்குறதுக்கே சாதாரணமாக மனுஷன் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருந்தால் இது பார்த்த நம்மளுடைய பர்சனல் டிஃபரன்ஸ் சும்மா இல்லைன்னா நீங்கள் பார்க்க ஸ்மார்ட்டாக இருக்கீங்களே ஆனால் வெளியே நெருப்பு மனிதன் தோட்டத்தை கொடுத்தீங்கன்னு சொல்ல கடுப்பான நம்ம ஹேடிஸ் மறுபடியும் அவங்களுக்கு உண்மையான நெருப்பு மனிதன் தோட்டத்தை காட்டுது. பசங்க செம்மையாக பயப்பட ஆரம்பிக்காங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து சாதாரணமான மனுஷ ரூபத்துக்கே வந்துடுறார். அப்போ தான் ஹேடிஸ் பர்சியை கூப்பிட்டு நான் இந்த பாதாளத்தில் கேஜ் மாதிரி தான் இருக்கேன். நான் வந்து இங்கே வந்து சுதந்திரமாக இல்லை. உங்கள் அப்பாவும் ஜியூஸ் தான் என்னை இங்கே கொண்டு வந்து அடைச்சிட்டாங்க. நான் வெளியே போனால் அந்த போல்ட் எனக்கு தேவை. அப்போ தான் அந்த கடவுள் நான் ஜெயிச்சு அந்த இடத்தினால பிடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கும் போதே நம்ம பர்சி வந்து நான் திருடல, அதை சொல்ல தான் நான் இங்கே வந்தேன். என் உண்மை விஷயத்தை சொன்னேன், நீங்கள் எங்கள் அம்மாவை விட்டுடுவீங்கன்னு சொன்னதுமே செம்மையாக கோவப்பட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு பெரிய கேஜ் எடுத்து கீழே உடைக்கிறான். கேஜ் உடைச்ச கொஞ்ச நேரத்தில் அதுலேருந்து ஒரு வித்தியாசமான புகை மாதிரி கிளம்புது. அது வேறு யாருமே இல்லை, நம்மளுடைய பர்சியோட அம்மா தான் மறுபடியும் உயிருக்கு வராங்க. அவங்க அம்மாவை பார்த்துமே கையில் இருக்க ஷீல்டை கீழே தூக்கி போட்டுட்டு ஓடுறான். கீழே தூக்கி போடுற ஷீல்டில் அந்த போல்ட்டு தெரிய ஆரம்பிக்குது. அதுக்குள்ளே இவன் பர்சியோ அம்மா ஒன்று சேர்ந்துறாங்க. 2 பேர் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஆனால் இங்கே தான் செம்ம ட்விஸ்ட்டு. அந்த ஷீல்டுக்குள்ளே எப்படி அந்த போல்ட் வந்துச்சுன்னு ஷீல்டில் போல்ட்டை பார்த்துமே ஹெடி செம்மையாக கோவப்படுறான். நீ ஒரு திருட்டு பையன், இது வரைக்கும் ஷீல்டு வச்சுக்கிட்டே நீ பொய் சொல்லிக்கன்னு சொல்ல அப்போ தான் நம்ம ஹீரோனுக்கு எல்லாமே புரிது. உடனே இல்லை நாங்கள் வந்து எதுவும் பண்ணலை, லூக்கு தான் வந்து போல்ட் வச்சுருக்கான் அந்த ஷீல்டில், அவன் தான் திருடி இருக்கணும், அவன் எங்களை வச்சு கேம் மாட்டான்னு சொல்லி எல்லாமே புரிய வைக்கிறாங்க. உடனே நம்ம ஹேடிஸ் வந்து அவன் ஒய்ஃபை வச்சு அவங்கள சாகடிக்க சொல்கிறான். உடனே அவங்க வந்து ஒரு நெருப்புலேருந்து ஆவிகளை கொண்டு வந்து அவங்களை அட்டாக் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கூட வளர்க்குற அந்த பெட்ஸும் அவங்களை அட்டாக் பண்ணி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த சந்தோஷத்தை கொண்டாட ஹேடிஸோட வைஃப் அவங்களுக்கு வந்து பயங்கரமாக லிப் லாக் பண்ணுறாங்க. அவன் பயங்கர ரொமான்டிக் மூடில் போனதுமே அவங்க கையில் இருக்கிற போல்ட்டை திருடி கையில் வச்சுக்கிறாங்க. அதே போல்ட் வச்சு நம்ம ஹேடிஸ் அட்டாக் பண்ண பறந்து போய் கீழே விழுந்து மயக்கடிச்சு கீழே விழுந்துடுறான். இன்னொரு பக்கம் இந்த பசங்களையும் அவங்க அம்மாவை காப்பாற்றிடுறாங்க. நீ ஏன் இப்படி பண்ணன்னு கேட்டதுக்கு இவன் ஒரு கெட்ட ஹஸ்பண்ட், ரொம்ப அப்யூசிவ் பண்ணுவான், இவன் பண்ணுறதுனால உலகமே அஃபெக்ட் ஆகும், நான் இவன் கூட கடைசி வரைக்கும் இங்கே இருந்துட்டு நீ போய் முதல்ல இந்த போல்ட்டை ரிட்டர்ன் பண்ணி இந்த உலகத்தை காப்பாற்றுன்னு சொல்லி அந்த போல்ட் அவங்க திருப்பி கொடுத்துட்றாங்க. அப்போ தான் அவங்க ஒரு மிக ஷாக்கிங்கான விஷயத்தை நோட் பண்ணுறாங்க. அவங்க கையில் 3 பேர்ல் தான் இருக்குது. அது மட்டுமே இவங்க 4 பேர் இருக்காங்க. ஒரு பேர்ல் ஒரு ஆளை தான் கூட்டிகிட்டு போகும், யாராச்சும் இங்கே இருந்தால் மட்டும்தான் மீதி 3 பேர் போகணும்னு சொல்கிறப்போ உடனே நம்ம பர்ஸோட ஃப்ரெண்டு வந்து நான் தான் இங்கே இருக்கேன், நீங்கள் 3 பேர் கிளம்பி போங்க, இது என்னோட வேலை, நான் உன் ப்ரொடெக்டர், எக்காரது கொண்டு நான் உன்னை ப்ரொடெக்ட் பண்ணி ஆகணும், ஸோ முதல்ல நீங்கள் 3 பேர் கிளம்பி போங்கன்னு சொல்கிறப்போ நம்ம பர்ஸ் வந்து நான் உனக்காக மறுபடியும் திருப்பி வரேன்னு சொல்லிட்டு 3 பேருமே அந்த பேர்லை தரையில் வச்சுட்டு ஒரு காலில் மிதிக்கிறாங்க. மிதிச்சதுமே அவங்க காதில் போய் கரைஞ்சி போகிறாங்க. எல்லோருமே கரெக்டாக அந்த ஒலிம்பிக்ஸ்க்கு போகிற கேட்டாண்ட போய் லேண்ட் ஆகிடுறாங்க. அது வேறு எந்த இடமும் கிடையாது. ஸ்டார்டிங்கில் ஜியூஸும் போஸ்டும் மீட் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா ஒரு பில்டிங், அந்த பில்டிங்கான போய் 3 பேருமே ரீச் ஆகிடுறாங்க. அப்போ அந்த 3 பேர் தூரத்தில் பறந்துக்கிட்டு வர லூக்கை பார்க்குறாங்க. லூக்கு நேரம் அவங்க கிட்ட வந்து சாரி என்னால் உங்களை ஒலிம்பிக்ஸ்குள்ளே அனுப்ப முடியாது, ஏன்னா நான் தான் மின்னல் திருடன்னு சொல்கிறான். போல்ட்டை தூக்கி அந்த ஷீல்டில் வச்சது நான் தான், ஏன்னா நீ ஹெக்கேடிஸ் பார்க்க போகிற, அப்போ அவங்க கையில் இந்த போல்ட்டு போய் சேர்ந்துடுச்சுன்னா அவன் இந்த மொத்த கடவுளை அழிச்சிடும். எனக்கு எங்கள் அப்பாவை சுத்தமாக பிடிக்காது, அது மட்டும் எனக்கு எந்த கடவுளுமே பிடிக்காது, ஸோ அவங்கள பழி வாங்கிறதுக்காக நான் இது மாதிரி பிளான் பண்ண சொல்லலாம். 2 பேருக்குள்ள செம்மையாக சண்டை நடக்க ஆரம்பிக்குது. ஒரு வழியாக நம்மளோட லூக் வந்து அந்த போல்ட்டை திருடி கையில் எடுத்துக்கிறான். ஏன் இப்படி பண்ணன்னு கேட்டதுக்கு நம்ம ஜென்ரேஷன் தான் இனிமேல் வந்து கடவுளை ஆளணும், கடவுளுக்கெல்லாம் வயசாகி போச்சுன்னு சொல்லி அதே மின்னல் வச்சு அவங்க மேலே செம்மையாக அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். நம்ம பர்சி கூட அந்த பூட்டை காலில் மாட்டிக்கிட்டு அதை பறந்துக்கிட்டே நம்ம லூக் கூட பயங்கரமாக சண்டை போட 2 பேரும் ஆகாயத்தில் பயங்கரமாக சண்டை போடுறாங்க. 2 பேரும் கடைசியாக ஒரு பில்டிங் மேலே நிற்க அவனுடைய வாட்டர் பவரை வச்சு லூக்கை அப்படியே முழுங்க வச்சிடறாங்க. அந்த மூச்சு தண்ணீர் லூக் அப்படியே கீழே விழுந்துடுறான். மூச்சு திணற ஆரம்பிக்குது.
வெடிக்குது, இன்னொரு பக்கம் போல்ட்டு கீழே விழுந்துடுது. கடைசியாக பொசைடனோட ட்ரைடென்ட் எடுத்து நான் தான் பொசைடன் மகன்னு சொல்லி அந்த ட்ரைடென்ட்டை தூக்கி நம்ம லூக்கை தூக்கி ஒரு கடல் தூக்கி எரிஞ்சிடறான். ஒரு வழியாக இவங்க 3 பேருமே ஒலிம்பிக்ஸ்குள்ளே போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் டைமர் ஆகிட்டு கடவுள் எல்லாமே பயங்கரமாக முறைச்சிட்டு இருக்காங்க. கரெக்ட் டைமில் 2 பேருமே வந்து அந்த ஒலிம்பிக்ஸ்குள்ளே வந்துடுறாங்க. அவங்க அம்மா வெளியே இருக்காங்க. இவங்க 2 பேரும் வந்து கதவுக்குள்ளே போய் கடவுளை மீட் பண்ணுறாங்க. உள்ளே போனோமே ஜூஸ்க்கு இந்த போல்ட்டு கொடுத்தது இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. போல்ட்டை திருடின லூக்கு தான், ஹர்மிஸோட பையன் தான் வந்து போல்ட்டை திருடிருக்கான். அவனுக்கு கடவுளனால சுத்தமாக பிடிக்காது. அவங்க அப்பா அவன் பயங்கரமாக வெறுக்கிறான். ஸோ நான் இதை கொண்டு கொடுத்த காரணம் எம்எல்ஏக்கு படியை தீர்க்குதான்னு சொல்லி எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முட்டுப்புள்ளி வைக்கிறான். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் அவங்க அம்மாவுக்கு ஹாய் சொல்லிக்கிறாங்க. மீட் பண்ண முடியல, ஏன்னா ஜீஸோட கட்டில் யாருமே மீட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி. அப்போ தான் நம்ம ஜீஸ் கிட்ட வந்து நம்மளுடைய பர்சி வந்து என்னுடைய ஃப்ரெண்ட் கீழே மாட்டிட்டு இருக்கான், நீங்கள் எப்படியாச்சும் அவனை காப்பாற்றணும், அவர் நல்ல ப்ரொடெக்டர் ப்ளீஸ் அண்ட் ரிக்வஸ்ட் பண்ண. அதுக்கு ஜீஸும் ஒத்துக்கிறாரு. எல்லோரும் அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் நம்மளுடைய பர்சியோட அப்பா வந்து அவனை மீட் பண்ணுறாரு. நான் உங்களை விட்டு வந்ததுக்கு காரணமே நான் ரொம்ப இரஸ்பான்சிபிளாக இருந்துட்டேன். என்னால் தான் எல்லா கடவுளுமே வந்து அவங்களுடைய பசங்கிட்ட தள்ளியிருக்காங்க. நான் இவ்வளோ இரஸ்பான்சிபிளாக இருக்கிறத பார்த்தா ஜூஸ் வந்து பயங்கரமாக கட்டளை விட்டார், நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்கிட்டேருந்து தள்ளி உங்களுடைய கடவுள் வேலையை பார்க்கணும்னு சொல்லிட்டாரு. ஆனாலுமே என் பார்வை எப்பவுமே உன் மேலே இருக்கும், நீ உங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்கோ, நீ நல்லா இருப்பேன்னு சொல்லி அவரை வழி அனுப்பி வைக்கிறாங்க. இங்கே பர்சியோட அம்மா அவனை கேம்பில் ட்ராப் பண்ண வராங்க. அது மட்டுமே என்னோட செகண்ட் ஹஸ்பண்டை நான் துரத்தி விட்டுட்டேன், இனிமேல் அவன் தொல்லை நம்மளுக்கு இருக்காதுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கடைசியாக அவங்க அம்மாவை ஹக் பண்ணிவிட்டு அவங்க அம்மாவுக்கு பாய் சொல்லிவிட்டு அவங்க அம்மாவை பார்த்துன்னு அப்படியே அவன் கேம்புக்குள்ளே போயிட்டு இருக்கான். கேம்புக்குள்ளே போனோமே நேராக நம்மளோட ஃப்ரெண்டு தான் மீட் பண்ணுறான். அவனை மறுபடியும் ஜூஸோட ஹெல்ப் மூலியமாக கேம்புக்கு கொண்டு வந்துடுறான். ஸோ 2 பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அங்கிருந்து நேராக போய் அவன் ப்ரூனரை போய் மீட் பண்ண போகிறான். ப்ரூனர் சிரிச்சுக்கிட்டே, நான் என்ன தான் உனக்கு கேம்பை விட்டு வெளியே போகணும் ஆர்டர்ஸ் போட்டாலுமே நீ வந்து உனக்கு என்ன பிடிக்குதோ அதை மட்டும் தான் செய்கிற, அதான் தான் என்னோட பெஸ்ட் ஸ்டூடெண்ட் சொல்லி அவர் மறுபடியும் கேம்புக்குள்ளே போய் ட்ரைனிங் அலோவ் பண்ண சொல்கிறாரு. ட்ரைனிங் பண்ணுற இடத்துல மறுபடியும் நம்ம ஹீரோயினை மீட் பண்ணி 2 பேரும் சண்டைக்கு ரெடியாக வராங்க. படம் அதோட முடியுது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருன்னு நினைக்கிறேன். அடுத்த படத்தில் சந்திக்கலாம். நன்றி.